அவ்வளோ சின்ன வயசுலேருந்து அண்ணன் தான் எங்கள் 3 பேரையும் வளர்த்துன்னு இருக்குது. சும்மாவா? என்ன எனக்கு ஏதோ பையன் பாக்குறியாமா? உனக்கு கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்து நீ சந்தோஷமா இருந்தாதான் ஒரு குடும்பமாவே மாறும். வணக்கம்மா சாப்பிட்டீங்களா? ஐயோ சின்னையா சாரா ஸ்டேஷனுக்குள்ள கூட்டிட்டு வந்துட்டோமே. ஐயோ என்ன ஏட்டையா நீங்க வாட்டிக்கு ஏதோ முணுமுணுத்துக்கிட்டு இருக்கீங்க. என்ன இன்னொரு தடவை நல்லா சத்தமா சொல்லுங்க. சின்னையா. என்ன சின்னையான்னு அதோட நிறுத்திட்டீங்க? சின்னையா சார். வரைஞ்ச மிஸ் வசமா மாட்டிக்கிட்டாரு. சின்னையா சார் என்னை விட்டுருங்க. சின்னையா சார் போதும் சார். என்ன நீங்க இப்படி சின்ன பிள்ளை மாதிரி அழுதுகிட்டு இருக்கீங்க? கண்ணை தொடங்க. இங்க பாருங்க, நான் ஈச பார்த்து பேசிட்டு வந்துறேன். நீங்க இருந்தாலும் ஒரு தடவை சின்னையா சார்னு கூப்பிடுங்க. என்ன சின்னையா சார்? மேடம் மீட்டிங்ல இருக்காங்க. வாங்க போய் டீ சாப்பிட்டு வரலாம். டீ சாப்பிட்டு வரமா? அதுக்கு கூட நான் என் ஈச கேட்டுட்டு தான் வருவேன். இருங்க நான் போய் சொல்லிட்டு வந்துறேன். எல்லாத்தையும் இந்த அம்மா சொல்லிக்குவாங்க. வாங்க வாங்க சார். என்ன? ஆமா சார் நான் வரேன்னு சொல்றேன். வாங்க போலாம் வாங்க. அப்பா 3 டீ கொடு. தேக்குச்சி சேர் எடுத்துட்டு வா. சரி சின்னையாவுக்கு. எங்க போனாலும் உங்க அதிகாரம் தான் போல இருக்க. இல்ல சின்னையா உங்களுக்கு தானே சேர் எடுத்துட்டு வர சொல்றேன். உட்காருங்க. உட்காருங்க பாஸ். கொடுப்பா. சின்னையாவுக்கு கொடு முதல்ல. வாங்கிடா. என்ன ஏட்டையா டீயை கையில வச்சுட்டு அப்படி என்ன யோசிக்கிறீங்க? சீக்கிரமா சட்டுப்பட்டு டீயை குடிக்க. நான் ஈஸ்வரிய போய் பார்க்கணும்ல. எப்படி இந்த டீயை சீக்கிரம் குடிக்கிறது? ஏசி மேடம் திரும்ப வர்றேன். உங்களை இங்க உட்கார வைக்கிறதா என் திட்டமே. சின்னையா சார் என்ன ஏட்டையா முணுமுணுக்கிறீங்க? கடகடன்னு டீயை குடிச்சிட்டு மடமடன்னு மேடத்தை போய் பார்க்கலாம்னு சொன்னேன். சின்னையா சார் ஐயோ அம்மா அப்பா ஐயோ நாக்கு சுட்டுருச்சா. ஐயோ ஐயோ என்னாச்சு ஏட்டியா? எதுக்கு உங்க அம்மா அப்பா தாத்தான்னு கூப்பிட்டு இருக்கீங்க? சும்மா கிண்டல் பண்ணாத. தீக்குச்சு டீ பயங்கரமா சூடா இருக்குல்ல. சுட்டுருச்சு, நாக்கெல்லாம் சுட்டுருச்சு. என்ன விளையாடுறீங்களா ஏட்டையா? எங்களுக்கெல்லாம் சூடு கரெக்டா தானே இருக்கு. என்ன சின்ன சார் இப்படி சொல்றீங்க? சூட்டுல என் நாக்கெல்லாம் வெந்து போயிடுச்சு. என்ன தீக்குச்சி உனக்கு சூடா இருக்கடா டீ? இல்லையா பாஸ், டீ குடிக்கிற மாதிரி தானே இருக்கு. தீக்குச்சு சரியான நெருப்பு கோழியா இருப்ப போல இருக்க. அதனாலதான் உனக்கு நாக்குல சூடு தெரியல. சின்ன சார் ஒருவேளை அந்த பயவுல எனக்கு மட்டும் டீயை சூடா கொடுத்துட்டானோ இந்த கொதிக்குது. ஏட்டையா சும்மா நடிப்பை போட்டுக்கு இருக்காதீங்க. சாட்டு போட்டுன்னு குடிச்சிட்டு வாங்க. ஸ்டேஷனுக்கு போகணும். நான் ஏன் நடிக்கிறேன் சின்னையா சார்? எனக்கு சுட்டு போட்டாலும் நடிப்பு வராது. அதுதான் எங்களுக்கு நல்லா தெரியுமே. இந்த நேரத்துல யார் கூப்பிடுறா? என்ன சின்னையா சார் உங்களுக்கு வேண்டப்பட்ட சொந்தக்காரங்க போன் பண்றாங்களோ? ஆமா ஏட்டையா, நான் போய் பேசிட்டு வந்துடுறேன். ஏன் பாஸ் இங்க கொஞ்சம் பேச வேண்டியதானே? இல்லடா இவன் தூரத்து சொந்தக்காரன், அதனால தூரமா போய் தான் பேசணும். நான் போய் பேசிட்டு வந்துடுறேன். ஹலோ ஹேமன் சார், என்ன காலங்காத்தாலேயே போன் பண்றீங்க? என் குரலை கேட்கணும்னு ஆசைப்பட்டு போன் பண்ணீங்களா? டேய் என்ன வச்சு காமெடி பண்ணிட்டு இருக்கியா நீ? என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? என்ன பத்தி தெரியல உனக்கு? தெரிஞ்சுக்கிட்டே என்கிட்ட பொய் சொல்றியா? அச்சச்சோ ஹேமன் சார், நான் பொய் சொல்லவே இல்லையே சார். டேய் நடிக்காதடா. உன் பொண்டாட்டி வேலையை ராஜினாமா பண்றதுக்காக டிஜிபி ஆபீஸ்க்கு வந்திருக்கான்னு பொய் தானே சொன்னேன். ஆனா அவ கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு என்ன பிடிக்கிறதுக்காக வந்திருக்கா. நீயும் உன் பொண்டாட்டி சேர்ந்துக்கிட்டு என்கிட்டயே டிராமா போடுறீங்கல்ல? சொல்றா, என்ன பதிலே காணோம்? ஹேமன் சார், நான் பொய் சொல்லல ஹேமன் சார், நீங்க தான் என்கிட்ட பொய் சொல்றீங்க. ஈசு நானும் தான் டிஜிபி ஆபீஸுக்கு போனோம். ஈசு கொடுத்த ராசனாமா லெட்டரை டிஜிபி வாங்க முடியாது, இன்னும் 1 மாசம் வேலை செய்யுங்க, அப்புறமா லெட்டரை வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டாராம். இத சொல்றதுக்கு 6 நாள் ஆக்கிட்டாரு. நாங்க மத்தியானம் வரைக்கும் டிஜிபி ஆபீஸ்ல தான் இருந்தோம். நீங்க என்னடானா ஈஸ்வரிய மார்க்கெட்ல பார்த்தேன்னு பொய் சொல்றீங்க. டேய் திரும்ப திரும்ப நான் பொய் சொன்னேன்னு சொல்லாத. நான் உன்னை ஏமாத்தல, உன் பொண்டாட்டி தான் உன்னை ஏமாத்திக்கிட்டு இருக்கா.
அவ டிஜிபி ஆபீஸ்ல இருந்து உனக்கு தெரியாம என் போனை ட்ராக் பண்ணி என்ன பிடிக்கிறதுக்காக வந்தா. ஆனா நான் யாரு? அவகிட்ட சிக்காம நான் புத்திசாலித்தனமா தப்பிச்சிட்டேன்டா.